திருப்பத்தூர் அருகே ராணுவத்தில் பணிபுரியும் நபர்களின் வீட்டை குறிவைத்து கொள்ளையடிக்கும் முகமூடி கொள்ளையர்களால் அப்பகுதியில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் சிவசக்தி நகர் பகுதியைச் சேர்ந்த ராஜா என்பவர் ராணுவத்தில் பணிபுரிந்து வருகிறார். அவரது மனைவி தீபா வீட்டில் இருந்திருக்கிறார். அப்பொழுது நள்ளிரவில் 4 நபர்கள் முகமூடி அணிந்து கொண்டு டார்ச் லைட் அடித்து வீட்டை நோட்டமிட்டுள்ளனர். இதனை கேமராவில் பார்த்த தீபா அக்கம் பக்கத்தினருக்கு தகவல் கொடுத்துள்ளார். அனைவரும் வீட்டில் லைட் போட்டதால் கொள்ளையர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். மேலும் முகமூடி கொள்ளையர்கள் அதே பகுதியில் வாடகைக்கு வசித்து வரும் கோவிந்தராஜின் வீட்டின் கேட்டையும் உடைத்துள்ளனர். இதேபோல் திருப்பத்தூர் அடுத்த அவ்வை நகர் பகுதியைச் சேர்ந்த வெங்கடேசன் என்பவர் ராணுவத்தில் பணிபுரிந்து வரும் நிலையில் அவரது வீட்டிலும் முகமூடி கொள்ளையர்கள் நேற்று முன்தினம் இரவு வீட்டில் இருந்த சிசிடிவி கேமராவின் ஒயரை பிடுங்கிவிட்டு பீரோவின் பூட்டையும் உடைத்து வீட்டில் இருந்த 5 கிராம் தங்க நகை, 200 கிராம் குழந்தையின் கால் செயின் உள்ளிட்ட பொருட்களை கொள்ளையடித்தது குறிப்பிடத்தக்கது. இப்படி ராணுவத்தில் பணிபுரியும் நபர்களின் வீட்டை நோட்டமிட்டு கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு வரும் முகமூடி கொள்ளையர்களால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சிவசக்தி நகர் கலெக்டர் பங்களா பேக் சைடில் வந்துட்டு மண்டே நைட் ஒரு 1:30 இருக்கும். கரண்ட் ஆஃப் ஆச்சு. கரண்ட் ஆஃப் ஆன அப்புறமா நான் கேமரா ஆன் பண்ணி பார்த்தபோது ஒரு 4 மெம்பர்ஸ் அங்கேருந்து வந்துட்டு இருந்தாங்க. டார்ச் அடிச்சுட்டு வந்துட்டு இருக்கவோ அது நான் கோஸ்ட்டுன்னு ஃபஸ்ட்டு நான் திங்க் பண்ணேன். அப்புறமா கிட்ட வரதான் தெரிஞ்சது அது ஒரு பர்சன்ஸ்ன்னு. மாஸ்க் போட்டிருந்தாங்க ஃபேஸில். அப்புறமா வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து அது காலிங் பெல் கிட்ட நின்றுட்டு இருந்தாங்க. இந்த காலிங் பெல்லும் ஒர்க் ஆகிறதில்ல. அது காலிங் பெல் அடித்தாங்களா என்னன்னோ எனக்கு தெரியல. அங்கேயே நின்றுட்டு இருந்தேன். அப்புறமா டார்ச் அடித்து பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க. கிளம்பி போன அப்புறமா நான் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணதும் எல்லாம் லைட் போடுறதுக்குள்ளே எல்லாருமே எஸ்கேப் ஆகிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் அவ்வளோதான்.